நம்மளால முடிஞ்சதை பண்ண போறோம். Okay, I'll start. சரிங்களா? Thank you, Mataji. Jai Jai Shri Chaitanya Jaya Nityananda. Jaya Jaya Shri Chaitanya Jaya Nityananda. Jaya Advaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda. Jaya Advaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda. Jaya Jaya Shri Chaitanya Jaya Nityananda. Jaya Jaya Shri Chaitanya Jaya Nityananda. Jaya Advaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda. Jaya Advaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda. Jaya Jaya Shri Chaitanya Jaya Nityananda. Jaya Jaya Shri Chaitanya Jaya Nityananda. Jaya Advaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda. Jaya Advaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Okay, Chaitanya. Om Ajnanatimirandasya Jnananjalachalakaya Chakshurunmilitam yena Tasmai Shri Guruve Namaha. Shri Chaitanya Manobishtam Stapitam yena Bhutale Swayam Rupakadamaya Dadati Swapadatikam. He Krishna Karuna Sindhu Deenabandho Jagatpate Gopeshu Gopika Kanta Radha Kanta Namastute Tapta Kanchana Gaurangi Radhe Vrindavaneshwari Vishabhanu Sute Devi Pranamami Hari Priye Vancha Kalpa Tarubhyascha Kripa Sindhubhya Evacha Patitanan Pavanebhyo Vaishnavebhyo Namo Namaha. Nama Om Vishnu Padaya Krishna Prashtaya Bhutale Srimati Bhakti Vedanta Swaminiti Namine Namaste Saraswati Deve Gauravani Pracharine Nirvishesha Sunyavadi Paschatadasatarini. Jai Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadara Shivatsadi Gaura Bhakta Vrinda. Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna. Okay, ஒரே ஒரு செகண்ட் சார். நம்ம ஆச்சாரியா காணுமேன்னு பாக்குறேன். நான் எடுத்து வச்சனே 60. யா ஓகே மாதாஜி ஃபர்ஸ்ட்ல இருந்தே படிச்சிடலாம். ஓகே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆஸ்வாதிலயே சபா ரசசேன சிவானந்தா விஸ்தார கஹிபா ஆகே ஏஷபா ஆனந்தா. ஹரே கிருஷ்ணா. ஆஸ்வாதிலயே சப ரசசேன சிவானந்தா விஸ்தாரி கஹிபே ஆகே ஏஷப ஆனந்த. சாக்ஷாத் ஆவேஷ ஆவிர்பாவ என்னும் 3 அம்சங்களையும் ஸ்ரீல சிவானந்த சேனர் அனுபவித்தார். இந்த தெய்வீகமான ஆனந்த விஷயத்தினை நான் பிறகு விரிவாக விளக்குகிறேன். பொருளுரை. ஸ்ரீல சிவானந்த சேனர் ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி மகாராஜாரால் பின்வருமாறு விளக்கப்படுகிறார். சிவானந்த சேனர் ஹாலி சகர என்னும் அறியப்பட்ட குமாரகட்ட என்னும் இடத்தில் வசித்து வந்த பகவானின் மிகச்சிறந்த பக்தராவார். குமாரகட்டத்திலிருந்து சுமார் 1.5 மைல் தொலைவில் காங்சடா பாடா என்று அறியப்படும் மற்றொரு கிராமம் உள்ளது. அங்கே சிவானந்த சேனரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட கௌர கோபால விக்கிரகங்கள் உள்ளன. அவரால் ஸ்தாபிக்கப்பட்ட கிருஷ்ணராயரின் கோயில் ஒன்று இன்றும் அங்கே உள்ளது. சிவானந்த சேனர் பரமானந்த சேனரின் தந்தையாவார். அவர் அதாவது பரமானந்த சேனர் புரிதாசர் அல்லது கவி கர்ணபூரர் என்றும் அறியப்பட்டார். வீரா தூதி என்னும் பெயர்களை கொண்டிருந்த பிருந்தாவனத்தின் 2 கோபியர்கள் இணைந்து தமது தந்தையாக தோன்றியதாக பரமானந்த சேனர் தமது கௌர கணோதேச தீபிகா 176 நூலில் எழுதியுள்ளார். ஸ்ரீல சிவானந்த சேனர் வங்காளத்திலிருந்து புரிக்கு சென்ற
சைத்தன்ய மகாபிரபுவின் எல்லா பக்தர்களையும் வழிநடத்தினார். அவர் தனிப்பட்ட முறையில் அவர்களுடைய பயணத்திற்கான எல்லா செலவுகளையும் ஏற்றுக்கொண்டார். இது சைத்தன்ய சரிதாமிர்தம் மத்திய லீலை 16வது அத்தியாயம் 19 முதல் 27 வரையில் உள்ள ஸ்லோகங்களில் விளக்கப்பட்டுள்ளது. சிவானந்த சேனருக்கு 3 மகன்கள் இருந்தனர். சைதன்யதாசர், ராமதாசர் மற்றும் பரமானந்தர். மேலே குறிப்பிட்டது போல அவரது கடைசி மகன் பிற்காலத்தில் கவி கர்ணபூரர் என்று அழைக்கப்பட்டார். அவர் கௌர கணோதேஷ தீபிகா நூலை எழுதினார். அவரது ஆன்மீக குரு சிவானந்த சேனரின் பூஜாரியான ஸ்ரீநாத பண்டிதர் ஆவார். வாசுதேவ தத்தர் மிக அதிகமாக செலவழித்த காரணத்தினால் சிவானந்த சேனர் அவருடைய செலவுகளை மேற்பார்வையிடுவதில் ஈடுபடுத்தப்பட்டார். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் அம்சங்களான சாக்ஷாத், ஆவேஷ, ஆவிர்பாவ ஆகிய 3னையும் ஸ்ரீ சிவானந்த சேனர் உண்மையாக உணர்ந்திருந்தார். ஒரு முறை அவர் ஜெகநாதபுரிக்கு செல்லும் போது வழியில் ஒரு நாயையும் தம்முடன் கூட்டிச் சென்றார். அந்த நாய் அவரது சங்கத்தினால் பின்னர் முக்தி பெற்றது. இது அந்திய லீலையின் முதல் அத்தியாயத்தில் விளக்கப்பட்டுள்ளது. ரகுநாத தாச கோஸ்வாமி என்று பின்னர் அழைக்கப்பட்ட ஸ்ரீல ரகுநாத தாசர் தம்முடைய பெற்றோரின் இல்லத்திலிருந்து ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவுடன் இணைவதற்காக ஓடி வந்த போது அவரை பற்றிய தகவல்களை பெறும்படி அவரது தந்தை சிவானந்த சேனருக்கு கடிதம் எழுதினார். அவர் கேட்ட தகவல்களை சிவானந்த சேனர் அவருக்கு வழங்கினார். அதன் பின்னர் ரகுநாத தாச கோஸ்வாமியின் தந்தை ரகுநாத தாச கோஸ்வாமியை கவனிக்கும் பொருட்டு சிவானந்த சேனரிடம் சேவகர்கள் சிலரையும் பணத்தையும் அனுப்பி வைத்தார். ஒருமுறை ஸ்ரீ சிவானந்த சேனர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவை தமது இல்லத்திற்கு வரவழைத்து அவருக்கு வயிறார உணவளித்தார். அதனால் அஜீர்ணமடைந்த மகாபிரபு சற்று நோயுற்றார். இது சிவானந்த சேனரின் மூத்த மகனான சைத்தன்ய தாசருக்கு தெரிய வந்த போது அவர் ஜீரணத்திற்கு உதவக்கூடிய உணவினை மகாபிரபுவிற்கு வழங்கினார். அதனால் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு மிகவும் திருப்தியுற்றார். இது அந்திய லீலையின் 10வது அத்தியாயத்தில் 142 முதல் 151 வரையில் உள்ள ஸ்லோகங்களில் விளக்கப்பட்டுள்ளது. ஒரு முறை ஜெகநாதபுரிக்கு செல்லும் போது எல்லா பக்தர்களும் ஒரு மரத்தடியில் தங்க நேர்ந்தது. அவர்கள் தங்குவதற்கு வீடோ கூடாரமோ கிடைக்கவில்லை. நித்யானந்த பிரபு பசியினால் கிளர்ச்சி அடைவது போல மிகவும் கோபமுற்றார். இதனால் சிவானந்த சேனரின் மகன்கள் மடிந்து போகட்டும் என்று நித்யானந்த பிரபு சாபமிட்டார். இதை கேட்ட சிவானந்த சேனரின் மனைவி மிகவும் வருத்தமுற்று அழத் தொடங்கினாள். நித்யானந்த பிரபுவினால் சாபமளிக்கப்பட்டுள்ளதால் தனது மகன்கள் நிச்சயமாக மடிந்து விடுவார் என்று அவள் மிகவும் தீவிரமாக யோசித்தாள். பின்னர் சிவானந்தர் திரும்பி வந்து மனைவி அழுவதை கண்ட போது கூறினார், நீ ஏன் அழுகிறாய்? ஸ்ரீ நித்யானந்த பிரபு விரும்பினால் நாம் அனைவரும் மரணம் அடைவோமாக. சிவானந்த சேனர் திரும்பி வந்து ஸ்ரீல நித்யானந்த பிரபுவை கண்டபோது நித்யானந்தர் அவரை பலமாக எட்டி உதைத்தார். தாம் மிகவும் பசியுடன் இருப்பதாக குற்றம் சாட்டினார். தம்முடைய உணவை ஏன் ஏற்பாடு செய்யவில்லை என்று வினவினார். இவையே பகவானுக்கும் அவரது பக்தர்களுக்கும் இடையிலான நடத்தையாகும். இது 3 கதைகள். இத பிட் பிட்டா இருக்கிறதால நம்மளால என்ஜாய் பண்ண முடியல. சோ நான் ஒரு கதையா சொல்லிட்டு போறேன். ஓகே, ஆல்ரெடி ஞாபகம் இருந்துச்சுன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஞாபகம் இருக்கா ஏதாவது கதை நாம சொன்னது? இந்த எட்டி உதைச்சது அன்னைக்கு சொன்னீங்க நாய் கதை சொன்னீங்க, எட்டி உதைச்சது ஞாபகம் இருக்கா? அப்ப நம்ம ப்ரொசீட் பண்ணிடலாம். சொல்லுங்க, முன்னோட சொல்லுங்க மாதாஜி. சோ ஓகே, நோ ப்ராப்ளம். இது ஓகே, இப்ப நாய் என்னன்னா, இப்போ டிவோட்டிஸ் இவர் என்னன்னா இக்கரையில இருந்து அக்கறை கூட்டிட்டு போறது சிவானந்தா சேனாவோட வேலை. அவர் கொஞ்சம் பைசா எல்லாம் என்னன்னா அவர் ரொம்ப பயங்கரமா செலவு பண்ணுவாரு. பயங்கரமான ஸ்பிரிச்சுவலுக்கு தான். கண்ணு புண்ணு தெரியாம செலவு பண்றதால சைத்தன்யா மகாபிரபு அவருக்கே ஒரு செக்யூரிட்டி கார்டு போட்டிருந்தாரு, இவர் கொஞ்சம் பார்த்து செலவு பண்ணணும் அப்படின்னு. இப்ப என்ன ஆச்சுன்னா, அவர் அந்த மாதிரி இக்கரையில இருந்து அக்கறைக்கு கூட்டிட்டு போறச்சு எல்லாம் டிவோட்டிஸ் வருவாங்க. அவர் ஃபர்ஸ்ட் அதுக்கு முன்னாடி இவர் டிவோட்டிஸ் ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போயிட்டே இருப்பாரு. இவரை ஃபாலோ பண்ணிட்டே இருக்கும் ஒரு நாய். எங்க போனாலும் ஃபாலோ பண்ணிட்டே இருக்கும் இந்த டிவோட்டிஸ். அப்புறமா அவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம அவர் என்ன நினைச்சாருன்னா, சரி ஓகே,
இவ்ளோ டிவோட்டடா இருக்கு இல்லையா, இந்த நாய்க்கும் ஒரு வேலை வந்து நம்ம எப்படி அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, நாய்க்கும் வந்து நம்ம டிக்கெட் வாங்கலாம்னு போட்டா 10 டைம், அதாவது ஒரு 10 மனுஷனோட டிக்கெட் ரேட் கேட்பான். ஆனாலும் அவர் வாங்குவாரு, போட்டுட்டு போவாரு. அப்புறம் அந்த நாயை அங்க கூட்டிட்டு போயிட்டு மத்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வரச்சே வந்து அவர் டெலிகேட் பண்ணிருப்பாரு எல்லாரையும் பார்த்துக்கோன்னு. அப்ப அந்த நாய் இருக்காதுங்க. சோ இவருக்கு ஒரே கில்ட்டி ஆயிடும், என்னடா நம்ம கூட்டிட்டு வந்து நாயை தொலைச்சிட்டோமே அப்படின்னு. கிட்ட இருக்கிறவங்க கேட்டா யாருமே வந்து பண்ணலன்னு. சோ அவங்க ரொம்ப அப்செட் ஆயிடுவாரு. அப்செட் ஆயிட்டு என்ன பண்ணுவாருன்னா, அன்னைக்கு நைட் வந்து என்ன பண்ணுவாருன்னா, அவர் சாப்பிடவே மாட்டாரு. எல்லாரும் சொல்லுவாங்க நீங்க சாப்பிடுங்கன்னா, அவர் சொல்வாரு அந்த நாய் என்ன கஷ்டப்படுமோ எனக்கு தெரியாது, அதனால நான் என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டியில எப்படி ஒரு டிவோட்டியை கூட்டிட்டு வர முடியுமோ அதே மாதிரிதான் அந்த நாயும் ஃபாலோ ஆச்சு. அந்த நாய் வந்து இந்த மாதிரி ஆச்சுன்னா ஐம் நாட் ரெஸ்பான்சிபிள் அப்படின்னு சொல்லி என்னால நிம்மதியா சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லுவாரு. இவர் வந்து ஒரு பெரிய ஃபேன் ஆஃப் நாய் எல்லாம் இல்ல, அவர் வந்து அந்த கான்சியஸ்னஸ் வந்து அவ்வளவு பியூர் அவருக்கு அப்படின்றதுக்கு. அதுக்கப்புறம் இவர் வந்து எல்லாரையும் கூட்டிட்டு அவர் மன வருத்தத்தோட சைத்தன்யா கிட்ட போயிட்டு இருக்காரு. அப்ப பாக்குறாரு அந்த நாயும் சைத்தன்யாவும் வந்து உட்கார்ந்துருக்கு. அவர் சைத்தன்யா பிரபு உட்கார்ந்துருக்காரு, நாய் கீழே உட்கார்ந்துருக்கு. அவர் சாப்பிட்டு அந்த அது என்ன சொல்லுவீங்க, தேங்காய் அந்த எலசா இருக்குமே, அது என்ன சொல்லுவீங்க, இளநீர் குடிக்கிறது, வழுக்கை, அந்த வழுக்கை தேங்காய் வந்து கொடுத்தா அந்த நாய் சாப்பிட்டுட்டு இருக்கும். அப்பந்தான் சிவானந்த சேனாக்கு அவ்வளோ. இப்ப நினைச்சு பாருங்க, இதெல்லாம் இவங்களோட வந்தது ஓகே, அந்த நாய் மோப்பம் பிடிச்சி சைத்தன்யா கிட்ட போற லெவலுக்கு வந்து அவ்வளோ எலிவேட்டடா அந்த நாய் இருக்கு, ரைட்? சோ அவர் தேடி வந்ததும் இவர் ஃபீல் பண்ணதும் அது ரொம்ப ஆப்ட் அப்படின்னு. சோ இன்னொரு தடவை என்ன ஆகுதுன்னா, சிவானந்தா சேனா வந்து அரேஞ்ச்மெண்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கச்சு அவர் லேட் ஆயிடும். எப்படி லேட் ஆகும்னா, அந்த டோல் கலெக்டிங் ஆள் கிட்ட ஏதோ ஒரு தகராறுனால லேட் ஆகும், அதனால அரேஞ்ச்மெண்ட் லேட் ஆகும். இப்போ நித்யானந்தா பிரபுவோட வயசை நீங்க ஒரு 2-3 வயசு நினைச்சுக்கோங்க. இப்போ 2 வயசு குழந்தை வந்து இல்ல 1 வயசு குழந்தை நேரா வந்து பிரேமா மாதாஜி உங்களையே பார்த்து இல்ல மல்லிகா மாதாஜி உங்களை பார்த்து உங்க மேல ஒரு எட்டி உதச்சுன்னா நீங்க என்ன நினைப்பீங்க? குழந்தைதானே போனா போயிட்டு போகுது, அதுக்கு கோவம் ஏதோ பசி ஏதோ ஒரு காரணத்தால கோவம் வராது. கரெக்டா? சோ அதே பாவத்துலதான் நம்ம நித்யானந்தாவை பார்க்கணும். ஏன்னா அவரு நித்யானந்தா வந்து சொல்றாரு எல்லாரும் போயிடுவாங்க, எல்லாம் இதாகும் அது ஆயிடும் அப்படி இப்படின்னு திட்டுறச்சே நம்ம வந்து அவரோட பாவம் வந்து இஸ் வெரி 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 ஸ்வீட். அந்த மாதிரி ஒரு பாவம் இருக்கிறதால இது வந்து புரிஞ்சது வந்து சிவானந்தா. அவங்க வைஃப் வந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க, ஐயோ நித்யானந்தா பிரபு திட்டினாருன்னா அப்ப என் ஃபேமிலியே அழிஞ்சிடுமேன்னு. ஆனா அவர் என்ன சொல்றாரு, ஃபேமிலி அழுறதுதான் அவரோட ஆசையா இருந்தா அதுவும் நம்ம ஏத்துக்கலாமே அப்படின்னு சொல்றாரு. அவ்வளோ எக்ஸால்டட். அது வந்து அவருக்கு தெரிஞ்சு அவர் கூப்பிடுறாரு, நீ வா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு எட்டி உதைப்பாரு செஸ்ட்ல. எதுக்கு பண்றாருன்னா இது வலிக்கிறதுக்கோசரம் இல்ல. ஏன்னா அவங்க எல்லாருக்குமே தெரியும் நித்யானந்த பிரபு இப்படி ஒரு ஷேக் பண்ணதுலயே ஜெகநாத் பூரி செக்யூரிட்டி எல்லாம் அவ்வளோ ஸ்ட்ராங், அவங்க எல்லாம் எங்கேயோ எகிரி போய் மூலையில உட்கார்ந்தாங்கன்னு. எவ்வளவு பெரிய இடம் ஜெகநாத் பூரி உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கச்சே அவர் எட்டி உதைச்சாரு நிஜமாவே அப்படின்னா அந்த ஸ்பாட்லயே சிவானந்தா காலி ஆயிடுவாரு இல்லையா? பட் அவர் வந்து பிளெஸிங் கொடுக்குற எண்ணத்துலதான் பண்ணாரு அப்படின்னு. இன்னொரு தடவை சிவானந்தா சேனா வந்து நிறைய சாப்பிட்றதுல சைத்தன்யா பிரபுக்கு அஜீர்ணமே ஆயிடும். அதை வந்து அவங்க பெரிய பையன் ஆகின சைத்தன்யா தாசா வந்து ட்ரீட் பண்ணுவாரு. இன்னொரு ரோல் என்னன்னா, நம்மள வந்து ரகுநாத தாச கோஸ்வாமி ரொம்ப ரிச்சு. அவர் வந்து ஓடி இங்க சன்னியாசம் வரணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கச்சே அவருக்கு பாடி கார்டு எல்லாம் வைப்பாரு. கடைசியில அவர் வந்து ஓடி போறச்சே அவருக்கு வந்து செக்யூரிட்டி இவர்கிட்டதான் கேட்பாரு அவர் எங்க இருக்காரு எப்படி இருக்காருன்னு. அப்புறம் சிவானந்தா சேனாக்கு எல்லாம் அவங்க அப்பா டொனேஷன் எல்லாம் கொடுத்து பாத்துக்க சொல்லுவாரு. சோ தீஸ் ஆர் ஆல் மல்டிபிள் பாஸ் டைம்ஸ் ஆஃப் சிவானந்தா சேனா பிரபு. இப்போ இது படிச்சுட்டோம், லாஸ்ட் ஒரு பேரா தான் விட்டோமா? சாரி. ஓகே. ஆமா, தாம் மிகவும் பசியுடன் இருப்பதாக குற்றம் சாட்டினார். தம்முடைய உணவை ஏன் ஏற்பாடு செய்யவில்லை என்று வினவினார். இவையே பகவானுக்கும் அவரது பக்தர்களுக்கும் இடையிலான நடத்தையாகும். ஸ்ரீல நித்யானந்த பிரபு ஒரு சாதாரண பசியுற்ற மனிதனை போல் நடந்து கொண்டார். சிவானந்த சேனரின் ஏற்பாடுகளை முழுமையாக சார்ந்திருப்பவராக தோன்றினார். சிவானந்த சேனருடைய சகோதரி மகன்களில் ஒருவரான ஸ்ரீகாந்தர் நித்யானந்த பிரபுவின் சாபத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து அக்குழுவில் இருந்து விலகி நேரடியாக ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவை சந்திக்க ஜெகநாதபுரிக்கு சென்றார். அங்கே மகாபிரபு அவரை சாந்தப்படுத்தினார். அச்சமயத்தில் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தம்முடைய பாத விரலை உறிஞ்சுவதற்கு புரிதாசரை அனுமதித்தார். அப்போது புரிதாசர் ஒரு குழந்தையாக இருந்தார்.
சைத்தன்ய மகாபிரபுவின் கட்டளையினால் அவரால் உடனடியாக சமஸ்கிருத ஸ்லோகங்களை இயற்ற முடிந்தது. சிவானந்தரது குடும்பத்தில் சில சச்சரவுகள் ஏற்பட்ட போது ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தமது அந்தரங்க சேவகரான கோவிந்தரிடம் தம்முடைய உணவின் மீதியை அவர்கள் அனைவருக்கும் வழங்கும்படி கட்டளையிட்டார். இந்த அந்திய நிலை 12ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 53 விளக்கப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. சோ சிவானந்தா சேனா வந்து என்ன ஆகுது அப்படின்னா, நித்யானந்தா பிரபுவோட கர்ஸ் டைரக்டா வந்து சைத்தன்யா மகாபிரபு ஜெகநாத் புரி என்ன ஆகுது, நெவ்யூ ஆஃப் சிவானந்தா சேனா, அவர் பேர் வந்து ஸ்ரீகாந்தா அப்படின்னு. அவர் வந்து என்னன்னா நித்யானந்தா பிரபுவோட கம்பெனியே விட்டு போயிடுவாரு. அவர் டைரக்டா சைத்தன்யா மகாபிரபு ஜெகநாத் புரியில இருக்கச்சு அங்க போயிட்டு போனோடனே ஆனா அவர் வந்து பாசிஃபை பண்ணுவாரு. அப்ப என்ன ஆகுதுன்னா, பூரிதாசான்னு ஒருத்தர் இருப்பாரு, ஒரு சின்ன குழந்தை, அவர் பூரிதாசான்றவர். அவர் வந்து அவரோட கால் சப்பரத்துக்கு விட்டுருவாரு. ஏன்னா இட் இஸ் பை த ஆர்டர் ஆஃப் சைத்தன்யா தட் அவர் இம்மீடியட்டா வந்து அது சக் பண்ண உடனே சான்ஸ்கிரிட் வர்சஸ் எல்லாம் பண்ண முடியும். அப்ப என்ன ஆகுதுன்னா ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது சிவானந்தா ஃபேமிலியோட. ஏன்னா சைத்தன்யா வந்து அவரோட பர்சனல் அசிஸ்டன்ட் கோவிந்தா யாருன்னு ஞாபகம் இருக்கா? கோவிந்தா வந்து நம்ம ஈஸ்வரபூரியோட வேலைக்காரன். ஈஸ்வரபூரி போயிட்ட அப்புறம் கோவிந்தா வந்து நம்ம மகாபிரபு சர்வ் பண்றதுக்கு வராரு. அவர் வந்து ரெமினன்ஸ் எல்லாம் கொடு அப்படின்னு சொன்ன உடனே அவர் வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல வந்து அவருக்கும் இவங்களுக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அது வந்து அந்திய லீலையில டிஸ்கிரைப் பண்ணிருக்காங்க. அது என்னன்னு நான் கூட படிக்கலாம், அந்திய லீலை நான் படிச்சுட்டு வரேன், இப்போ வரோம்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். சிவானந்தேரா உபசாகா தாரா பரிகா सारा परिकारा पुत्र प्रीति आधिकारी चैतन्य की करा. शिवानंदरा उपासका तानर परिकरा पुत्र आधिकार चैतन्य किंकरा चैतन्य Translation: the sons, servants, and family members of Shivananda Sena constituted the sub-branch. They were all sins servants of Lord Sri Chaitanya Mahaprabhu. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. சரி, அடுத்தது மல்லிகா மாதாஜி படிங்க, நீங்க கை ரைஸ் பண்ணிருந்தீங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சைத்தன்ய தாச ராமதாசா ஆரே கர்ண பூரா தீனா புத்திர சிவானந்தேரா பிரபுர பக்த சூரா. चैतन्य दास रामदास आर कर्णपुरा तीन पुत्र சிவானந்தேர பிரபுர பக்த சூரா. சிவானந்த சேனரின் 3 மகன்களான சைத்தன்யதாசர், ராமதாசர், கர்ணபூரர் ஆகிய அனைவரும் ஸ்ரீ சைத்தன்யரின் சூர பக்தர்களாவர். பொருளுரை: சிவானந்த சேனரின் மூத்த மகனான சைத்தன்யதாசர் கிருஷ்ண கர்ணாமிர்தம் என்னும் நூலிற்கு விளக்கோரை எழுதியுள்ளார். அதனை பிற்காலத்தில் ஸ்ரீல பக்தி வினோத தாகூர் தம்முடைய சஜ்ஜன தோஷணி என்ற இதழில் மொழிபெயர்த்தார். நிபுணர்களின் அபிப்பிராயத்தின்படி சைத்தன்யதாசரே சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்ட சைத்தன்ய சரித, இது சைத்தன்ய சரிதாமிர்தம் என்று அறியப்படுகிறது என்னும் நூலின் ஆசிரியர் ஆவார். பொதுவாக அதனுடைய ஆசிரியர் கவி கர்ணபூரர் என்று அறியப்படும் போதிலும் ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூரின் அபிப்பிராயத்தின்படி சைத்தன்யதாசரே அதன் ஆசிரியர் ஆவார். ஸ்ரீ ராமதாசர் சிவானந்த சேனரின் 2வது மகனாவார். கிருஷ்ணர் லீலையில் பங்கேற்ற தக்ஷன், விசக்ஷணன் என்ற 2 பிரபலமான கிளிகளும் சைத்தன்யதாசர், ராமதாசர் என்ற பெயரில் கவி கர்ணபூரரின் மூத்த சகோதரர்களாக ஆனதாக கௌரகணே தேச தீபிகா 145 கூறுகிறது. 3வது மகனான கர்ணபூரர் பரமானந்த தாசர் அல்லது புரிதாசர் என்றும் அறியப்படுகிறார். அவர் ஸ்ரீ அத்வைத பிரபுவின் சீடரான ஸ்ரீநாத பண்டிதரால் தீட்சை அளிக்கப்பட்டார். ஆனந்த விருந்தாவன சம்பு, அலங்கார கௌஸ்துபா, கௌரகணே தேச தீபிகா மற்றும் சிறந்த காவியமான சைத்தன்ய சந்திரோதய நாடக போன்ற பல்வேறு முக்கியமான வைஷ்ணவ இலக்கியங்களை கர்ணபூரர் எழுதினார். அவர் 1448 சகாப்த ஆண்டில் கிபி 1526 பிறந்தார். 1488 முதல் 1498 வரை
10 ஆண்டுகளுக்கு அவர் தொடர்ந்து நூல்களை எழுதினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இவர் 3 பசங்கள்ல வந்து சைத்தன்யதாசா ராமதாசான்றது யாருன்னா, கிருஷ்ணர் கிட்ட 2 கிளி இருக்கு. ஒண்ணு வந்து தக்ஷா அண்ட் விசக்ஷனா. தக்ஷா விசக்ஷனான்றது பேரட். கிருஷ்ணரோட கிருஷ்ணருக்கு நிறைய ஃபேவரட் இருக்கு. இந்த கிருஷ்ணருக்கு குரங்கு ஃபேவரட் இருக்கு, ஸ்வான் ஃபேவரட் எல்லாம் இருக்கு. அதோட பேரெல்லாம் தெரியாது எனக்கு. தக்ஷா விசக்ஷனான்ற இந்த 2 வந்து பசங்களா பிறக்குறாங்க. அண்ட் கர்ணபூரா அப்படின்றவர் வந்து became the elder brothers of அதை இவங்க 2 பேரும் கர்ணபூராவோட அண்ணன். கர்ணபூரான்றவர் யாரு அப்படின்றது வந்து என்னன்னா, அவர் பேர் வந்து பூரிதாசா. இப்பதான் படிச்சோம். பூரிதாசா வந்து அவரோட வேல் சப்பரத்துக்கு விடுவார் சைத்தன்யா பிரபு. அவரை வந்து ஸ்ரீநாதா பண்டிதான்றவரு அவரோட சிவானந்தாவோட அக்கா பையன். அவரே வந்து அத்வைத ஆச்சாரியாவோட சிஷ்யர் தான். அவரை வந்து இனிஷியேட் பண்ணி விட்டுருவாங்க அப்படின்றத பார்க்கலாம். சரிங்களா? இந்த சாப்டர்ல எல்லாம் கேரக்டர்ஸ் தெரியும். ஸ்ரீ வல்லபா சேனா ரசேனா ஸ்ரீகாந்தா சிவானந்த சம்பந்தே பிரபுரா பக்த ஏகாந்தா. ஹரே கிருஷ்ணா. படிங்க. ஸ்ரீ வல்லப சேன அரசேன ஸ்ரீகாந்தா சிவானந்த சம்பந்தே பிரபுர பக்த ஏகாந்த. ஸ்ரீ வல்லப சேனரும் ஸ்ரீகாந்த சேனரும் சிவானந்த சேனரின் உபக்கிளைகள் ஆவார். அவர்கள் அவரது சகோதரியின் மகன்கள் மட்டுமன்றி ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் களங்கமற்ற பக்தர்கள் ஆவார். பொருளை பூரிக்கு செல்லும் வழியில் சிவானந்த சேனரை ஸ்ரீ நித்யானந்த பிரபு கண்டித்த போது சிவானந்த சேனருடைய சகோதரியின் அந்த 2 மகன்களும் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக சிவானந்தரின் தொடர்பை கைவிட்டு ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவை காண்பதற்காக ஜெகநாத புரிக்கு சென்றனர். அச்சிறுவர்களின் உணர்ச்சியினை மகாபிரபுவினால் புரிந்து கொள்ள முடிந்தது. அவர் தமது உதவியாளரான கோவிந்தரை அழைத்து சிவானந்தரின் குழு வரும் வரை அவர்களுக்கு பிரசாதம் அளிக்கும்படி கேட்டுக்கொண்டார். ரத யாத்திரையின் சங்கீத திருவிழாவின் போது இந்த 2 சகோதரர்களும் முகுந்தரின் தலைமையிலான குழுவின் உறுப்பினர்கள் அவர். காத்தியாயனி என்ற பெயர் கொண்ட கோபி ஸ்ரீகாந்த சேனராக தோன்றினார் என்று கௌர கணோதேஷ தீபிகா 174 கூறுகிறது. இப்பதானே மத்தது சொன்னீங்க கோவிந்தர் அப்படின்னு, ஈஸ்வரபுரியின் சேவகன் அப்படின்னு சொன்னீங்க. கரெக்ட். எங்க வந்துச்சா? ஓகே, சாரி. சோ அதான் நித்யானந்த பிரபுவோட நித்யானந்த பிரபு திட்டின உடனே சிவானந்தா சேனாவோட 2 நெவ்யூஸ் சிவானந்தா, அந்த 2 பசங்கள்ல ஒருத்தர் தான் நான் சொன்னேன், அந்த ஸ்ரீதரா, ரைட்? அவங்க 2 பேரும் வந்து இவர்கிட்ட சேர்ந்தாரு. யாரு? நம்ம சைத்தன்யா கிட்ட, கோவிந்தா கிட்ட சப்ளை பண்ண சொல்றாங்க ஃபுட். சரிங்களா? ரத யாத்ரா வந்துதான் அவங்களுக்கு தெரியும். சங்கீர்த்தன் ஃபெஸ்டிவல்ல வந்து அந்த முகுந்தா ஒரு பிரான்ச் ஒருத்தர் எடுத்தாங்க. முகுந்தா லீட் பண்ண பிரான்ச்ல இவங்க வந்து இருந்தாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஒரு சப் பிரான்ச். It is said that the gopi whose name was காத்யாயானி. இது யார் இவரு அப்படின்னு சொல்றாங்க. ஸ்ரீகாந்தன்றது வந்து இவளும் ஒரு கோபி தான், காத்யாயனி அப்படின்ற கோபி. சரிங்களா? நம்ம ப்ரொசீட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மந்தாஜி. பிரபு பிரிய கோவிந்தானந்தா மகாபாகவதா பிரபுர கீர்த்தனியா ஆதி ஸ்ரீ கோவிந்த தத்தா. ஹரே கிருஷ்ணா. பிரபு பிரிய கோவிந்தானந்தா மகாபாகவதா பிரபுர கீர்த்தனியா ஆதி ஸ்ரீ கோவிந்த தத்தா. Translation: Govindananda and Govinda Datta, the 25th and 26th branches of the tree, were performers of the Kirtana in the company of Sri Chaitanya Mahaprabhu. Govinda Datta was the principal singer in the Lord Chaitanya's Kirtana's party. Govinda Datta appeared in the village of Chakra near Gadada. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. சோ கோவிந்த தத்தா, கோவிந்தா இவங்க 2 பேரும் வந்து நெக்ஸ்ட் 2 ட்ரீஸ் அப்படின்னு சொல்றாங்க. சோ பேசிக்லி இதுக்கு மேல வர நேம்ஸ் வந்து ஜஸ்ட் ஃபெமிலியர். மெயின் அவங்க எல்லாம் முடிச்சிட்டோம். ஸ்ரீ விஜய தசநாமா பிரபுர ஆகாரியா பிரபுரே அநேக பூத்தி தியாச்சே லிக்கியா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி கோவிந்த தத்தர் யார் மாதாஜி? மாதாஜி கோவிந்தா அண்ட் கோவிந்தா தத்தா வந்து 25th and 26th. கோவிந்த தத்தா கோவிந்த தத்தான்றவர் வந்து இவர் நம்மளோட சைத்தன்யா மகாபிரபுவோட கேங்ல அவர் வந்து பயங்கரமான சிங்கர்.
இஸ் அ சிங்கர். ஆமா, இப்போ நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா, earlier டான்சர் 24/7 அந்த மாதிரி வாசுதேவ தத்தா. இவர் கோவிந்த தத்தா வந்து இஸ் அ பிரின்சிபல் சிங்கர். ஹரே கிருஷ்ணா. இது கண்டினியூ பண்ணுங்க. மேல போயிடுச்சு மாதாஜி. சாரி மாதாஜி. மாதாஜி இதுக்கு இது படிச்சுட்டோமே. அது படிக்கவே இல்லை மாதாஜி. அது இன்னும் படிக்கவே இல்லை மாதாஜி. 65 படிச்சிட்டோம். இது நானும் 65 படிக்கணும். இதான் படிக்கணும். படிக்கல மாதாஜி. பிரேமா மாதாஜி படிங்க. படிச்சிட்டோம் மாதாஜி. படிச்சாச்சு. இவங்க படிச்சாங்களே. நான் படிச்சேன். பின்னாடி போனேன் டவுட்டுக்கு. படிங்க. ஜெயமாலட்சுமி மாதாஜி படிச்சிட்டாங்க. ஃபுல்லா படிச்சாங்களா? படிக்கவா மாதாஜி? படிங்க மாதாஜி. இது படிக்கல, ப்ரீவியஸா படிச்சோம். பிரபுஹர அங்கே எது படிக்கிறீங்க? தயச்ச லிக்கியா டிரான்ஸ்லேஷன். Sri Vijayadasa, the 27th branch, another of the Lord chief singers, gave the Lord many books written by hand. Formerly, there were no printing presses or printed books. All books were handwritten. அதாவது பிரிண்டிங் எல்லாம் இல்ல, கையில எழுதினது அப்பெல்லாம் புத்தகங்கள். Precious books were kept in manuscript in temples or their important place, and anyone who was interested in a book had to copy it by hand. Vijayadasa was a proportional writer who copied many manuscripts and gave them to Sri Chaitanya Mahaprabhu. So basically நம்ம பார்த்தோம் இல்ல மாதாஜி, இந்த மாதிரி நிறைய புத்தகங்கள் இருக்கு. அதெல்லாம் வந்து காப்பி பண்ணி கிஃப்ட் பண்ணது வந்து நம்ம விஜயதசா. அதாவது அவர் வந்து ஜெராக்ஸ் காப்பி மாதிரி. ஓகே, காப்பி பண்ணி கொடுத்தாரு. இதெல்லாம் நம்ம ஸ்ரீ சீதா, மாயா சீதா, இதெல்லாம் வந்து நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா. இது வந்து நம்ம சவுத் டூர் அப்பெல்லாம் அவர் எடுத்தாரு. அதெல்லாம் வந்து காப்பி பண்ணி கொடுத்தது இவர் தான். ஹரே கிருஷ்ணா. ரத்ன பாகுபலி பிரபு துயில தாரா நாமா அகிஞ்சன பிரபுர பிரியா கிருஷ்ணதாச நாமா. ஸ்ரீ கிருஷ்ண ரத்ன பாகுபலி பிரபு துல தார நாம அகிஞ்சன பிரபுர பிரிய கிருஷ்ணதாச நாம. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு விஜயதாசருக்கு ரத்தன பாகு, ரத்தன கரங்களை கொண்டவர் என்று பெயரிட்டார். ஏனெனில் அவர் மகாபிரபுவிற்காக பல்வேறு நூல்கள் பிரதி எடுத்துள்ளார். 28வது கிளை பகவானுக்கு மிகவும் பிரியமானவரான கிருஷ்ணதாசர். அவர் அகிஞ்சன கிருஷ்ணதாசர் என்றும் அறியப்பட்டார். பொருளுரை: அகிஞ்சன என்றால் இவ்வுலகில் எதுவும் இல்லாதவர் என்று பொருள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கோலாவேச்சா ஸ்ரீதர். கொலவேச்சா ஸ்ரீதர். ஓகே, இது எவ்வளவு இருக்கும்? நிறைய போகும்னு நினைக்கிறேன். கொலவேச்சா சீக்கிரம் ஒரு செகண்ட் இருங்க. சின்னதா. ஓகே, கோலவேச்சா ஸ்ரீதர பிரபு பிரபுர. ஓகே, கோலவேச்சல ஸ்ரீதர பிரபுர பிரிய தாசா யா ஹசேன பிரபு காரே நித்ய பாரிய ஹாசா. கோலவேச்ச ஸ்ரீதர பிரபுர பிரபு பிரிய தாச ஜாகா சேன பிரபு கரே நித்ய பரிஹாச. 29வது கிளை வாழை மரத்தின் பட்டைகளை வியாபாரம் செய்யும் ஸ்ரீதரர் ஆவார். அவர் மகாபிரபுவிற்கு மிகவும் பிரியமான சேவகராவார். பல்வேறு சூழ்நிலைகளில் மகாபிரபு அவருடன் கேளிக்கையாக விளையாடுவது உண்டு. பொருளுரை: ஸ்ரீதரர் மிகவும் ஏழ்மையான பிராமணர். அவர் தொன்னைகளை செய்வதற்கான வாழை மரப்பட்டைகளை விற்று வாழ்ந்து வந்தார். பெரும்பாலும் அவருக்கு ஒரு வாழை தோட்டம் இருந்திருக்கலாம். அதிலிருந்து இலைகள், பட்டைகள் மற்றும் பழங்களை சேகரித்து தினமும் சந்தையில் விற்று வந்தார். தமது வருமானத்தில் பாதியினை அவர் கங்கையை வழிபடுவதில் செலவிட்டார். மீதியினை வாழ்வாதாரத்திற்காக உபயோகித்தார். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு காஜியினை எதிர்த்து
ஒத்துழையாமை இயக்கத்தை தொடங்கிய போது ஸ்ரீதரர் குதூகலத்தினால் ஆடினார். அவருடைய கமண்டலத்திலிருந்து மகாபிரபு நீர் அருந்துவது வழக்கம். ஸ்ரீ சைத்தன்யர் சந்நியாசம் ஏற்பதற்கு முன்பாக ஸ்ரீதரர் சச்சி தேவியிடம் பகவானுக்கு சமைப்பதற்காக கீரை வழங்கினார். ஆண்டுதோறும் அவர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவை காண்பதற்காக ஜெகநாதபுரிக்கு சென்றார். கவி கர்ண புரான் படி ஸ்ரீதரர் பிருந்தாவனத்தில் வாழ்ந்த ஓர் இடையர்குல சிறுவனாவார். அவரது பெயர் ஸ்ரீதரர் இடையர்குல சிறுவனாரார். அவரது பெயர் குசுமாசவர். கௌர கணோதேச தீபிகா 133 கூறுகிறது. கோலா தேசா தயா கியாதக பண்டிதக ஸ்ரீதரோ துவஜக ஆசித் பிரஜே ஹாஸ்ய கரோயோ நாம்னா குசுமாசவக. கிருஷ்ணலீலையில் குசுமாசவர் என்று அறியப்பட்ட இடையர்குல சிறுவன் சைத்தன்ய மகாபிரபுவின் நவத்வீப லீலையில் கோலோவேச ஸ்ரீதரராக மாறினார். இது நெக்டர் ஆஃப் டிவோஷன்ல படிச்சோம் மாதாஜி நாங்க. வெரி நைஸ் மாதாஜி. சோ பேசிக்லி கொலவேல்சா ஸ்ரீதர் பத்தி நம்ம பார்த்திருக்கோம். இவர் யாருன்னா இவர் வந்து அந்த கொலவேச்சான்றது அவங்களுக்கு தெரியும். மகாபிரபு வந்து அந்த மகா லீலா எடுக்கச்சே சொல்றாரு ஸ்ரீதரை கூட்டிட்டு வாங்கன்னா யாராப்பா ஸ்ரீதர்ன்னு தெரியல அவங்களுக்கு. ஏன்னா அவர் பேரே கொலவேச்சா அப்படின்ற பேர்லதான் தெரிஞ்சிருக்கு. அவர் என்ன பண்றாருன்னா அவர் கொலவேச்சான்றது கொலா அப்படின்றது வந்து அந்த பனானா லீஃப் அந்த இது சொல்லுவோம் இல்லையா நம்ம, அது விற்கிறதா அவரோட வேலை. இவர் போய் டெய்லி பார்கெயின் பண்ணிட்டே இருப்பாரு. அப்புறமா அப்ப வந்து அந்த மகா பிரபு லீலை காட்டுறச்சே அவர் சொல்வார் இந்த மாதிரி, உனக்கு என்ன வேணும்னா எனக்கு எதுவுமே வேணாம், ஆனா எனக்கு ஒரு பையன் வந்து சண்டை போடுவான், அழகான பையன், எப்ப பாரும் அது வந்துட்டே இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா அவரே கோபாதான். அவரே வந்து இந்த கோபா என்ன குசுமா சவா கோபாவா இருந்தாரு கிருஷ்ணலீலையில். அதனாலதான் அவர் அதே ரிப்பீட் ஆகுது. ரெண்டாவது வந்து அவங்க சன்னியாசி எடுக்கிறதுக்கு முன்னாடி வந்து அவர் வந்து ஒரு கீரை கொண்டு வந்து கொடுப்பாரு. அந்த கீரையை வந்து நம்ம சைத்தன்ய மகாபிரபு அவங்க அம்மாவை சமைக்க சொல்லி அவர் சாப்பிடுவாரு. அப்படின்னா எந்த லெவலுக்கு அவர் ரெஸ்பெக்ட் வச்சிருந்தாருன்னு தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு விஷயம், எவ்ரி இயர் வந்து அவர் பாப்பாரு. நம்ம நினைப்போம் நிறைய, நான் கூட நினைப்பேன் திருப்பதி மாதிரி மாயாப்பூர் 2 வருஷம். எங்க அம்மா இப்ப கேட்டாங்க காலையில, இப்பதானே மாயாப்பூர் போனோம், அதுக்குள்ளயா இப்ப இல்லம்மா நம்ம போய் 2 வருஷம் ஆச்சுமான்னு. சரி 2 வருஷம் முன்னாடி தானே பார்த்தோம், அதுக்குன்னு மாயாப்பூர் மாதிரி 10 இடம் முடியுமா, திருப்பதி வருஷம் வருஷம் போற மாதிரி அப்படின்னு. அதுவே போறது இல்லையே, சரி அதான் போல, அட்லீஸ்ட் இதாவது போலாமே அப்படின்னு. சோ எதுக்கு சொல்றேன்னா, நம்ம வந்து ஒரு பிளானிங் பண்றதே வந்து ஒரு பெரிய விஷயம் மாதிரி. நம்ம ஒன்ஸ் a year இப்ப வந்து போறது வந்து ரொம்ப ஈஸி. பிளைட் புக் பண்ணோம்னா இங்க ஏறணும்னா ஒரே நாள்ல போய் பாத்துடலாம். ஆனா அப்போ அது இல்ல. அப்ப வந்து அதுவும் கொலவெர்ச்சா ஸ்ரீதர் எல்லாம் போய் பார்க்கணும்னா அவர் 2 மாசம் நடந்து போக வேண்டியது இருக்கும். எனக்கு கரெக்ட் டைம் தெரியாது, பட் தட் வாஸ் த ஆக்சுவல் சிச்சுவேஷன். சோ நம்ம எல்லாம் பண்ணவே மாட்டோம். கரெக்டா, அது நம்ம திங்க் பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. பிரபு யாரா நித்ய லாயா தோடா மோச்சா பாலா யாரா பூத லௌஹா பாத்ரே பிரபு பீல ஜலா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரபு யாரா நித்ய லாயா தோடா மோச்சா பாலா Yandra Pura Laka Patre Prabhu Nila Jala. Translation. Every day Lord Chaitanya Mahaprabhu jokingly snatched fruits, flowers and pulp from Sridhara and drank from his broken iron pot. Hare Krishna. அவர் வந்து இதெல்லாம் சண்டை போட்டு வாங்குவாரு எனக்கு கொடுக்கணும்னு. ஏன்னா இது வந்து ஒரு சின்ன பாஸ்ட் டைம். இப்ப நம்ம கூட பாத்தீங்கன்னா நிறைய தடவை வந்து சீரியஸாவே பேச மாட்டோம், நம்ம சண்டை போட்டுக்கிறோம். பட் நம்மளோட பாவம் என்ன, சண்டைன்றது இல்ல, சும்மா ஒரு ஓட்டுறது, நீங்க என்ன ஓட்டுவீங்க நான் உங்களை ஓட்டுவேன். அதே மாதிரி அவங்க வந்து சண்டைனா இட்ஸ் நாட் லைக் ரியல் ஃபைட்டிங். சும்மா ஒரு என்ன சொல்வீங்க, ஒரு சனு அப்படின்னு சொல்ற மாதிரி. சனு தமிழ்ல என்ன சொல்வீங்க, ஒரு சும்மா ஒரு லைட்டா ஒருத்தர் ஃபன்னுக்கோசரம். ஃபன் வந்து தமிழ் வேர்டு எனக்கு பிரேமமா தெரியும். விளையாட்டுக்கு சொல்றேன், விளையாட்டுக்கு ஓட்டிக்கிறேன். கேளிக்கை மாதாஜி இல்ல ஃபன்னுக்கு சொல்றதுன்னு சொல்லுவாங்க. சும்மா ஃபன்னுக்கு விளையாட்டா சொன்னேன் அப்படி, விளையாட்டா சொல்றது. அவர் வந்து சின்ன பையன் போல இருக்கு, இடையர்குல சிறுவன் போட்டிருக்கு. யாரு? இல்ல மாதாஜி, அவர் அங்க வந்து சிறுவனா கோபான்ற அர்த்தத்துல, இங்க வந்து நம்ம சைத்தன்ய மகாபிரபு தான் யங்கர் கொலவெர்ச்சா விட. பெரிய வியாபாரம் பண்றாரு, வியாபாரம் பண்றவரு. இலையெல்லாம் வியாபாரம். அவர் வந்து நைட் எல்லாம் கிருஷ்ணா கிருஷ்ணான்னு தான் பண்ணுவாரு ஜபம். எல்லாரும் நினைப்பாங்க ஐயோ இவர் பாவம் பசியில அழுறாருன்னு. மாதாஜி அந்த நெக்டர் ஆஃப் டிவோஷன்ல அவர் அவ்வளவு ஏழையா இருந்தாலும்
தன்னுடைய வருமானத்துல பாதிய பகவானுக்கு செலுவாங்கன்னு நம்ம அப்படி படிச்சோம் மாதாஜி. மாதாஜி இல்ல எல்லா கோபா கோபிஸும் இந்த சைத்தன்ய சரிதாமத்திலயும் வந்துருவாங்க போல இருக்குல்ல மாதாஜி. மெயின் கேரக்டர்ஸ் வந்துடுவாங்க மாதாஜி. அதனால பஞ்சதத்துவம் எல்லாருமே ஒவ்வொரு கேரக்டரா இருக்காங்க மாதாஜி. ஒரு லாஜிக் திங்க் பண்ணுங்க. இப்போ நீங்க எல்லாம் நம்ம எல்லாம் போறோம் எங்கேயாவது ஹாலிடேனா, இப்போ நம்ம ஏதாவது லோக்கல் டூர் ஆர்கனைஸ் பண்றோம் வச்சுக்கோங்க சென்னை, கண்டிப்பா நீங்க எல்லாம் தானே இருப்பீங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் ரைட். இப்போ பெங்களூர்ல நம்ம எல்லாம் மீட் பண்ணாலும் பெங்களூர்ல நம்ம தான் இருப்போம், சென்னையில மீட் பண்ணாலும் நம்ம தான் இருப்போம். ஒரு வருஷம் முன்னாடி இருந்தாலும் அதான். பக்தி சாஸ்திரி டிகிரி சர்டிபிகேஷனுக்கும் நீங்க தான் இருப்பீங்க. ஏன்னா இது வந்து நம்ம ஒரு கேங் மாதிரி ரைட். இப்போ கோலோகால போறோம் இல்லையா, அங்கேயும் நம்ம தான் இருப்போம். அந்த நம்மளோட நெய்பர்ஸா இருக்காது, நிறைய பேர் இருக்கலாம், பட் நம்ம மெயின் அசோசியேட்ஸ் நம்ம தான் இருப்போம் இல்லையா. எதுக்கு சொல்றேன்னா, நான் ஆல்ரெடி சொன்னேன் கோத்ரஜா நம்பர் எல்லாம் ரிலேட்டட். அதே மாதிரி இவங்கெல்லாம் வந்து ஒரு கேங் மாதிரி இவங்களே தான் இருப்பாங்க. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா நம்ம பகவத்கீதால வந்து கிருஷ்ணர் வந்து சத்ரியா தான், பட் அவர் வைஷ்யா மாதிரி தானே. அண்ட் அர்ஜுனா வந்து சத்ரியா ஹையர், ஒரே லெவல்ல எடுத்துக்கோங்க, கசின்னு தெரியும், அதனால சத்ரியாவின்னு இருக்கும். ஆனா இதுல நீங்க பாத்தீங்கன்னா சைத்தன்யா பிராமணர், ராமானந்தா வந்து சூத்ரர். ஆனாலும் அதெல்லாம் திங்கே பண்ண முடியாது அவரால். ஏன்னா அவர் வந்து அவரை பாக்கறச்சே வந்து அர்ஜுனாவா தான் பாக்குறாரு, அர்ஜுனா விசாகா சரி. ஏன்னா பாடிலி பிளாட்ஃபார்ம்லயே யாருமே இல்ல. அத நம்ம தெரிஞ்சுக்கணும், அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் ரைட். ஏன்னா ஐ எம் நாட் வெரி ஷுர் ரமா மாதாஜியா யாரு கொடுத்தாங்கன்னு கூட எனக்கு ஞாபகம் இல்ல. பட் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம எல்லாம் வந்து எங்க போனோம், நம்ம இங்க இஸ்கான் கூட போல, அதுக்கு முன்னாடி நாங்க வந்து மத்யா கோயில் போனோம், சென்னை ட்ரிப். ஃபர்ஸ்ட் ஞாபகம் இருக்கா? மாதாஜி நான் தான் வந்தேன் உங்களோட. நீங்க மத்யா கோயில் உங்களோட நான் தான் வந்தேன். மல்லிகா மாதாஜி தான் திருப்பதில இருந்து வந்திருந்தீங்க மாதாஜி. ஆமா மாதாஜி. கரெக்ட். நீங்க தானே வாட்டர் பாட்டில் தண்ணி கொடுத்தீங்க இல்லையா? வச்சிருக்கீங்க ஆமா. சோ எதுக்கு சொன்னேன்னா, அப்ப வந்து நான் வந்து மல்லிகா மாதாஜியை செம்மையா ஓட்டினேன். மாதாஜி தண்ணி குடிக்கிறச்சே உங்க கர்மா எல்லாம் இந்த வந்துரும் உங்களுக்கு அப்படின்றச்சே. எல்லாரும் 2-3 பேர் இருந்தாங்க. அப்ப மல்லிகா மாதாஜி பரவாயில்ல மாதாஜின்னு கொடுத்தாங்க தைரியமா. சோ இது வந்து ஆக்சுவலா சொல்லணும். எதுக்கு சொல்றேன்னா, ஒரு ஸ்டேஜ்ல வந்து சிலருக்கோசரம் நம்ம வந்து we will not mind. ஓகே அப்படி ஆனாலும் ஆட்டுமே அப்படின்னு. ஓகே ஒருவேளை மல்லிகா மாதாஜி ஜோக்குன்னு நினைச்சு கொடுத்தாங்களோ என்னமோ, அது எனக்கு தெரியாது. சோ அதெல்லாம் இல்ல மாதாஜி, எதுனாலும் தண்ணி கொடுக்கறதுக்கு ஒருத்தர் தண்ணி தாகம்ங்கிறப்ப தண்ணி கொடுத்தே ஆகணும் மாதாஜி. அது யாரா இருந்தா என்ன மாதாஜி, யாரா இருந்தாலும் தண்ணி தாகத்துக்கு தண்ணி கொடுக்கணும். ஏடிபில மறுபடியும் ஒரு தண்ணி பாட்டில் வாங்கி என்ன கொடுத்துட்டீங்க. இல்ல தண்ணி பாட்டில் எல்லாம் வாங்கி கொடுக்கல, அவங்க குடிக்கிற பாட்டில் தான் கொடுத்தாங்க. அதுக்குதான் கர்மா டிரான்ஸ்பர். அவர் தனியா தண்ணி பாட்டில் வாங்கியிருந்தா கர்மா டிரான்ஸ்பர் சொல்ல மாட்டேனே. சோ பட் எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இது வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்டான. தண்ணி குடிக்க கூடாதா மாதாஜி? தண்ணிக்கு கவுண்ட் இல்ல மாதாஜி. அதான் தண்ணிக்கு பாவமே இல்ல மாதாஜி. தண்ணிக்கு உண்டு இல்ல மாதாஜி. ஆக்சுவலா பிரசாதத்துக்கும் கவுண்ட் இல்ல. ஏன்னா பிரசாதம் வந்து நம்ம யார் கையில இருந்து வேணா எடுத்து சாப்பிடலாம். ஏன்னா கர்மாவை நம்ம பண்றோம் இல்லையா, மகா பிரசாதே கோவிந்தே நம பிராமண வைஷ்ணவே. என்ன அர்த்தம்? மகா பிரசாத் கோவிந்தர், இது 4க்கும் டிஃபரன்ஸ் இல்லை. இப்போ கிருஷ்ணரை போய் கும்பிடுறோம், நான் ஃபர்ஸ்ட் கும்பிட்டா என்ன, நீங்க ஃபர்ஸ்ட் கும்பிட்டா என்ன, உங்களுக்கு புரியுதா நான் சொல்றது? சோ 2-3 விஷயங்கள் வந்து கவுண்ட்ல வராது. ஒண்ணு வந்து பிரசாதம் பொறுத்த வரைக்கும் ஷேரிங்ல தப்பு இல்ல. 2வது வந்து ஆனா நம்ம பிரசாதம் உண்டி சாப்பிடுவோமான்னு தெரியாது. இப்ப நம்ம வெளியில இருந்து வந்து கூட நம்ம சாப்பிட்டுருப்போம். சோ அப்ப வந்து கர்மா டிரான்ஸ்பர் அப்ளிகபிள். 2வது வந்து ஒரு குருன்ற ஸ்தானத்துல இருக்கிறச்சே கால்ல விழுறது பெரியவங்க. இப்ப வந்து சின்னவங்க கால பெரியவங்க விழுந்தாங்கன்னா யூஸ்வலா பாத்தாங்கன்னா நல்லது இல்லைன்னு சொல்லுவாங்க, ஆயுஸ் குறைஞ்சிடும். கரெக்டா? ஆமா மாதாஜி. ஆனா அவங்க குருவா இருந்தா விடலாம். அதே நாங்க பண்ணுவோம் மாதாஜி. சின்ன வயசுதான் இருக்கும், இந்த சாஸ்திரிகள்லாம் வருவாங்க, ஆனா சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணுவோம். சோ அது 2வது. 3வது வந்து தீக்ஷாக்கும் அதே ரூல் தான். தீக்ஷா பெற்று இருந்தாலும் நம்ம அவங்க கால்ல தான் நம்ம பார்த்தோம், நம்ம படிச்சது. கிருஷ்ணே தீயஸ்ய மனசேத்ரி பார்த்தோமா, மனசேத்ரின்னா மனசால. கிருஷ்ணே தீயஸ்ய கிரிதாபி மனசாபி மனசா. நெக்ஸ்ட் தீக்ஷாபி சே பிரணதி பீஷம் பஜந்த மீஷம். தீக்ஷாபி சே பிரணதி ஏன்னா கம்ப்ளீட்டா நம்மளுக்கு விழுறதுன்றது சாஷ்டாங்கன்றது நம்ம எப்பவுமே 6ல தான் படுறது. சோ அது பண்றதும் தப்பு இல்லை அப்படின்னு. சோ சிலதெல்லாம் வந்து எக்ஸெப்ஷன்ல வரும் ரைட். நானே வந்து நான் நோட்டீஸ் பண்ணேன், மேங்களூர் போயிருந்தேன் இல்ல மாதாஜி இந்த தடவை. இப்போ நிறைய பேர் தொப்புன்னு தீக்ஷா எல்லாம் எடுக்கல, அதுக்கு முன்னாடியே விழுந்தாங்க. அதுவும் சவுத்ல ரொம்ப நம்மளுக்கு பழக்கம் இல்லை, ரொம்ப காலில் விழமாட்டோம், ரொம்ப ரேர் தான் நம்ம வச்சுக்கோங்க. நார்த்ல வந்து விழுறதே பிராக்டிஸ். அவங்க தொப்புன்னு விழுந்தா என்னாலயும் விழ முடியல, அவ்வளவு தடவை கால் சரியில்லை. பக்கத்துல சேர் டேபிள் இருந்து அங்க எந்திரிக்கவும் முடியல, ஏன்னா புடவை கட்டிட்டு போயிருந்தேன்.
இல்லைன்னா டக்குன்னு மேல ரிஃப்ளெக்ஸ்ல நம்ம எந்திரிச்சுக்குவோம், அதுவும் முடியல காலு. சோ நம்மளுக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளா இருக்கும். அப்புறமா தான் என்னடி பிரபு சொன்னாரு, தப்பில்ல அப்படின்னாரு. அப்புறம் இன்னொரு பிரபு சொன்னாரு, நீ பிளஸ் பண்ணி தீக்ஷா உடனே நீ தான் பிளஸ் பண்ணணும், நீ போய் எல்லாரும் காலில் விழாத அப்படின்னாரு. கம்முன்னு இருங்க பிரபு அப்படின்னு சொன்னேன். எதுக்குன்னா அவங்க வந்து ரொம்ப சீரியஸா சொல்றாங்க, பட் நம்ம மைண்ட்ல வந்து அது ரொம்ப செட் ஆகாது. ஏன்னா we are not used to that. அதுக்கு சொல்ல வரேன். சோ இதெல்லாம் வந்து எக்ஸெப்ஷன்ஸ் ஆகும். பட் கம்மிங் பேக் டு த மெயின் திங், கான்செப்சுவலி கர்மா டிரான்ஸ்ஃபர்ன்றது இருக்கு. பிரசாதம் வந்து இஸ் பியாண்ட்னால இட்ஸ் நாட் அப்ளிகபிள். அதர்வைஸ் நார்மலா ஷேர் பண்றச்சே அது பிரச்சனை தான். ஹரே கிருஷ்ணா. பிரபுராதி பிரியதாசா பகவான் பண்டிதா யார தேஹா கிருஷ்ண பூரிதே ஹைலா அதிஷ்டிதா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரபுர அதி பிரியா தாசை பகவான் பண்டிதா யாரே ஹேதே கிருஷ்ண பூர்வே ஹைலா அதிஷ்டிதா. 30வது கிளை பகவான் பண்டிதர் ஆவார். அவர் மகாபிரபுவிற்கு மிக மிக பிரியமான சேவகர். ஆனால் அவர் அதற்கு முன்பாக கூட பகவான் கிருஷ்ணரின் சிறந்த பக்தராக அவரை எப்போதும் தமது இதயத்தில் வைத்துக் கொண்டிருந்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. The 30th branch was பகவான் பண்டிதா. அது ரைட். அவரை பயங்கர டியர் சர்வெண்ட் ஆஃப் லார்ட். ஒரு பேரே பகவான் பண்டிதா. ஆமா, பட் நம்ம இது நம்ம நெக்ஸ்ட் டைம்ல இருந்து படிக்கலாம், ஏன்னா 5 ஆயிடுச்சு இல்லையா. சோ 10.69 வாஞ்சா கல்பதருப்யஸ்ச கிருபா சிந்துப்ய ஏவச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. அனந்த கோட்டி வைஷ்ணவ் ஜெய், ஸ்ரீலா பிரபுபாத் ஜெய், நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூர் ஜெய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச். நாளைக்கு என்ன நாள்? நாளைக்கு இல்ல, மீண்டும் மண்டே டியூஸ்டே லீவுன்னு நினைக்கிறேன். சரஸ்வதி பூஜை வெட்னஸ்டே. ஆமா மாதாஜி. மார்னிங் 6 மணி செஷன்ஸ் எல்லாம் டெய்லி இருக்கும் பகவத்கீதா. நம்ம வந்து இதோட வெட்னஸ்டே ஈவினிங் தான் சைத்தன்யா சரிதாமிர்தா. மார்னிங் நோ இஷ்யூஸ். மார்னிங் நம்ம 6 மணிக்கு மீட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. எவ்ரிடே மார்னிங் 6 o'clock. நாளைக்கு எப்பவுமே சாட்டர்டே. நாளைக்கு கிடையாது. தசரா வாழ்த்துக்கள் மாதாஜி.